பேர் நினைந்திடவே பிடித்திருத்தனையும் பெருமையார் அறிவார் அருணாச்சலா ஏனிந்த உறக்கம் இணைப்பிற்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா ஆரூர்காவினை ஆண்டனை ஹற்றில் அகிலம் பழித்தினும் அருணாச்சலா ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாயா. இப்போ இன்றைக்கி வாஷிங் மிஷின் டாக்கில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, உயிரோடு இருத்தலே அதிசயம் அப்படிங்கிற தீமில் நான் வந்து ஃபஸ்ட்டு பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து இதே செஷன்லேயே இன்னொரு தனி வீடியோவாக வந்து நம்மளுடைய கமெண்ட் பண்ணுறவா, லைக் பண்ணுறவா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுறவா, கமெண்ட் பண்ணுறவா இருக்க பிறகு முக்கியமாக எனக்கு போத் பாசிட்டிவ் நெகட்டிவ் அவளெல்லாம் சும்மா நம்ம வந்து ஒரு கேஷுவலாக ஒரு டாக் பேசணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதையும் இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஆனால் தனித்தனி வீடியோவாக போட போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நான் பேச போகிறது உயிரோடு இருத்தலே அதிசயம் அப்படிங்கிற ஒரு தீமு. ஸோ நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. ஸோ இது எவ்வளோ நிமிஷம் ஓடுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ. பட் நான் எவ்வளோ சுருக்கி பண்ண முடியுமோ பண்ணுறேன். நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ் ப்ளேபேக் ஸ்பீடு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுன்னு ஃபீல் பண்ணுறவா 1.5 வச்சு போட்டுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி டாக் என்னமோ விடுன்னு வேகமாக வரணும்னு தோன்றுறது. அதனால் இது 1 ஸ்பீட்லேயே கூட ஓடலாம். இல்லை உங்களுக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுன்னு ஃபீல் பண்ணால் நீங்கள் 1.25 1.5 ப்ளேபேக்கில் கூட பாருங்க. ஆனால் ஃபுல்லாக கேளுங்க. ஏன்னா வந்து 10-15 மினிட்ஸ் கேட்டால் தான் நான் எந்த நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய பாயிண்ட் கேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இல்லை கேட்ச் ஆமையே கூட போகலாம். பட் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கேட்டால் தான் உங்களுக்கு எந்த பாயிண்ட் கேட்ச் ஆகும்னு புரியும். ஸோ வந்து எகெயின் இட்ஸ் நாட் டு எய்ம் ஃபார் எனி வியூஸ் ஆர் டைம். வித் அவர் லிமிட்டட் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூயர்ஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட்டுக்காக சொல்கிறேன். ஸோ ஐ மீன் நாட் வித் எனி கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட். இப்போ நம்ம புதுசாக டாப்பிக்கு போயிடலாம். ஏன்னா இப்போ இதுவே ஒன்றரை நிமிஷம் ஆகிடுது. இப்போ என்னன்னாக்க, உயிரோடு இருத்தலே வந்து ஒரு பெரிய அதிசயம் சார். நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு மூலதனமாக வந்து என்ன கொடுத்துருக்கு அப்படின்னாக்க, இந்த எக்ஸிஸ்டன்ஸ் நம்ம இப்போ வந்து ஃபீல் பண்ணி, நான் வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஸாக ஃபீல் பண்ணுறது எப்படி நடந்தது அப்படின்னாக்க, பிரம்மம் தான் இருந்தது முதல்ல. ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷனில் வந்து ஒரு கான்டாக்ட் ஏற்பட்டு சிருஷ்டியில் நான் வந்து என்னையே வந்து உணர்கிறேன், நான் இருக்கேங்கிற ஃபீலிங்கே எனக்கு வந்திருக்கு இப்போது. ஸோ இதுவே வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அதிசயம் தான். ஸோ நம்மளுக்கு இந்த மூலதனத்தை கொடுத்துருக்கும் போது நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, போர் அடிக்கிறது, எனக்கு வந்து டைம் தெரில, அப்புறம் வந்து ஐம் டல் அப்படின்லாம் சொல்கிறோம். இப்போ ரிமோட்டாக ஒரு வில்லேஜுக்கு போய் இருந்தாலோ அங்கெல்லாம் என்ன இருக்குது, ஒரு க்ரியேஷன் இல்லை, அது மாதிரி சொல்கிறோம். இல்லை அஃப்கோர்ஸ் வில்லேஜில் வெளில போகலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆக்டிவிட்டீஸ் இல்லை, இப்போ ஒரு மால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு நான் சொல்கிறேன். இல்லை வந்து இங்கே டவுனில் இருக்கிறவா வந்து வில்லேஜை எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு நான் சொல்கிறேன். இங்கே ஒன்னடா அது எப்பவுமே பஸ்ஸும் லாரியுமா போயின்ட்டுருக்கு, எனக்கு கொஞ்சம் நேச்சுரல் சரௌண்டிங்காக இருக்கணும். இங்கேருந்து அங்கே இருக்கிறவா, அங்கேருந்து இங்கே இருக்கிறவா. எசென்ஷியலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நம்ம எப்பவுமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற நம்ம ஸ்டேட்டை வந்து வி ஆர் டேக்கிங் இட் ஃபார் கிராண்டட். இப்போ நம்ம வந்து உயிரோடு வாழ்கிறது, அந்த எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கேங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, கான்ஷியஸாக, கோமாலெல்லாம் கூட போகாமல் கான்ஷியஸாக அதை வந்து நம்ம வி ஆர் டேக்கிங் இட் ஃபார் கிராண்டட். அதுக்கு மேலே எனக்கு போர் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஒரு கேம்ஸ் விளையாடுறோம், ஒரு டேப்பில், இல்லை வந்து சில பேர் ரமீஸ் விளையாடுறா, ஆன்லைனில் விளையாடுறா, அது தனியாக போயின்னு இருக்கு, அது வேறு டாபிக். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து போர்டோம் ஏன் வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய அஞ்ஞானம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த உடம்பு இருக்குது பாருங்கள், நீங்கள் ஒரு ஐஃபோன் கூட உங்கள்கிட்ட வேண்டாம், உங்கள்கிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் கூட வேண்டாம், எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ரூமில் இருந்தால் கூட நீங்கள் இருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மூலதனம் உங்களுக்கு. அந்த ஃபீலிங்லேயே நீங்கள் இருந்தாலே இந்த சிருஷ்டியுடைய அத்தனை ரகசியமும் உங்களுக்கு வந்து, உங்களை பற்றிய ரகசியமும் வந்து வெளியில் வந்துடும். ஸோ இதுதான் நிசர்கதத்த மகாராஜ், ரமணர் எல்லாருமே வந்து சொல்கிறது, நான் இருக்கேன், ஐ எக்ஸிஸ்ட். அதுவே உங்களுக்கு பெரிய க்ளூ. ஸோ அந்த க்ளூவில் நம்ம வந்து இருந்துட்டு நம்ம வந்து அதிலேயே நிலைநிறுத்தி நம்மளை இருக்க பழகின்றாலே நமக்கு வந்து எல்லாமே ரிவீல் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதனால் ஒரு பக்கம் போர்டோம்க்கு தான் வந்து சொல்யூஷன். செகண்ட்லி வந்து மாயை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, நான் என்ன தான் பேசினாலும் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படியே உடம்பு முழுக்க அந்த ஒரு விறுவிறுத்து அப்படின்ற ஸ்பைன்லாம் சில ஒரு படத்தில் கொடுத்துருவான், முதுகில் சுருன்னு ஏறித்தான். ஒரு படத்தில் ரொம்ப நாள் நினைவு டைலாக் கேட்டது, அது என்ன படம்னு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி ஒருத்தன் வந்து வசனம் பேசுவான். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஏன் ஏற்படுறது அப்படின்னாக்க, நம்ம வந்து ஏதாவது இந்த உலகத்தில் அனுபவிச்சா கூட அதை வந்து நம்ம உடம்பு வந்து வைப்ரேஷன்ஸாக தான் அது வந்து உணரும். ஸோ இப்போ வந்து ஒரு சடன் பிரேக் போட்டால் கூட அப்பா பயந்துட்டேன் அப்படின்னா கை காலெலாம் நம்மளுக்கு உதறி அப்படி நடுக்கும் பாருங்க. அந்த வைப்ரேஷன்ஸ் தான் நம்ம ஆக்சுவலி நம்ம வந்து நம்மளுடைய ரியல் பூர்ண ஸ்வரூபம் வந்து பார்த்திங்கனாக்கா வைப்ரேஷன்ஸ் தான். ஸோ வி ஆர் ஏ செட் ஆஃப் மாஸ் வைப்ரேஷன்ஸ். அதுதான் நம்மளோட பூர்ண ஸ்வரூபம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, எங்கே வந்து எது நடந்தாலும் நமக்கு வந்து அது வந்து ஒரு வைப்ரேஷனாக தான் உள்ளே போகிறது. அப்போ வந்து நம்ம எவ்வளவு அஞ்ஞானத்தில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ரீகலெக்ட் பண்ணிக்க முடியாது. நம்ம என்ன தான் ஃபிலாசபி வேதாந்தம் பேசினாலும், நீங்கள் இதெல்லாம் கேட்டாலும் ஏன் நம்மளுக்கு பயன் வர மாட்டேங்கிறது அப்படின்னாக்க, நம்ம வந்து அதை வந்து வி ஆர் நாட் புட்டிங் இட் இன்டு ப்ராக்டிஸ். செகண்ட்லி அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மனம் உருகணும்.
மனம் உருகிறதுக்கு நம்மளுக்கு டிவோஷன் தேவை. அதுக்கு வந்து சிவநாமம், நாராயண நாமம் ஒன்று எடுத்துட்டு நம்ம டிடியோட கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பொருளுமே நமக்கு நிம்மதியை தரப்போகிறது இல்லை. ஸோ சிவனோ விஷ்ணுவோ வந்து வெறும் ஒரு இமேஜ் கிடையாது. தே ஆர் ரியலி எக்ஸிஸ்டிங் இன் தேர் ஓன் பிளேன்ஸ். அவெல்லாம் பிரம்மஸ்வரூபம் அப்பைய தீட்சிதர்லேருந்து பெரிய அத்வைத பெரியவாள்லாம் கூட அதான் சொல்லியிருக்கான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், வந்து அந்த தேவதைகளை உபாசனை பண்ணி நம்மளோட டிவோஷனை வளர்த்துக்கணும். அதோடு சேர்ந்து ஞானமும் போகும்போது 2 விங்ஸும் போகும்போது கொஞ்சமாக பரிப்பக்குவம் ஏற்படும். ஆனால் பரிப்பக்குவம் ஏற்படுற வரையும் இப்படி தான் ஆசையில் அழண்டு உழுண்டு நல்ல சாத்துப்படி அடி வாங்குகிறோம். அதான் மகாபிரிவா கூட சொல்லுவார், யாருக்காவது ஒருத்தருக்கு தான் சந்தன பூச்சி நடக்கிறது, மற்ற எல்லாருக்கும் அடி தான் அப்படின்னு. அடி வெளுத்து விட்றாரு நம்மளுக்கு பராசக்தி. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சமாக போய் மனம் ஒழுகி ரட்சிக்க வேண்டும் அம்மா அம்மம்மா ரட்சிக்க வேண்டும் அம்மா அம்மம்மா ரட்சிக்க வேண்டும் அம்மா அப்படின்னு அந்த ஒரு நம்மளுக்கு ஒரு பணிவாக பாருங்க. அது வந்து அப்படி தான் அடி படப்பட தான் வரும். துன்பப்புடத்தில் இட்டு தூயவன் ஆக்கி வைத்தான் ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி பாட்டில் வருது. ஸோ வந்து எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, அழுதால் அவனை பெறலாமே திருவாசகத்தில் சொல்லியிருக்காரா. அந்த அழுகை வந்து நீங்கள் எதுக்கு அழுதாலும் அந்த அழுகும் போது அந்த தண்ணி வரும்போது உங்களுக்கு அந்த பியூர் ஈகோலெஸ் இது இருக்குது, அதில் ஒரு ஆனந்தம், அழுதால் அவனை பெறலாமே. ஸோ வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்ன, உங்களுக்கு வந்து டைம் ஃப்ரீயாக இருக்கா, வந்து போர்டோம் அடிக்குது, அப்போ வந்து நிறைய ஜபம் டிவோஷனை வளர்த்துக்கிறது, இல்லைன்னா நான் அப்படிங்கிறத விசாரம் பண்ணுறது, அப்படியே பண்ண தான் நம்ம வந்து பண்பட்டு கொஞ்சமாக ஏதோ நம்மளுக்கு லேசாக வரும். நம்மளாம் நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டு தான் வரணும். நமக்கு எதுக்கும் ஷார்ட்கட் கிடையாது. ஆனால் வந்து இன்னுமே என்ன பண்ணுவோம், இதெல்லாத்தையும் கேட்டுன்ட்டு இனிமேல் ஒரு சடன் பிரேக் போட்டாலோ ஒரு நாயை துரத்தினாலோ நீங்கள் உங்களை வைப்ரேஷன்ஸாக தானே ஃபீல் பண்ணுறீங்க. அப்போ இந்த உடம்பு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, வந்து இது வாழ்க்கையில் இருக்கிற வெற்றி தோல்வியெலாம் அந்த உடம்புக்கு அதை ஏற்றுக்கல. அது வந்து பசி வந்ததுன்னா என்ன சார் ஆகுது உங்களுக்கு? சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு நாள் வந்து ஒரு 6 மணி நேரம் டயபிட்டிஸ் இல்லாதவா இருந்து பாருங்களேன், டயபிட்டிஸ் பிபி இல்லாதவா 6 மணி நேரம் பசிக்கும் போது என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து கபகப்பன்னு யூ ஆர் ஃபீலிங் யுவர் செல்ஃப் அஸ் வைப்ரேஷன்ஸ். அந்த வைப்ரேஷன் அந்த அக்னிக்கு தான், வயிற்றில் இருக்கிற அக்னிக்கு நீங்கள் சாதம் போட்டுக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் வைப்ரேஷன்ஸ் தான். ஒரு ஜுரம் வருது, அப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அடப்படா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, படிப்பாவது, பையன் படிப்பாவது, பொண்ணு படிப்பாவது, இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, அப்பா படிப்பாவது, ஏதோ ஒன்று நீங்கள் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அந்த ஜுரத்துக்குள்ளே தானே கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஏன் அப்படி? ஏன்னா யூ ஆர் ஆல்வேஸ் a mass of vibrations. அதனால் நீங்கள் அந்த ஸ்டேட்லேயே இருக்க டெய்லியே ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த உடம்புலேருந்து அதான் பூலோகத்துலேருந்து அடுத்தது புவர்லோகம், அது சப்டல் வைப்ரேஷன்ஸ். அதுலேயே நம்ம ஸ்திரமாக இருந்துட்டு அதிலே தான் மந்திர ஜபங்கள் எல்லாமே வந்து சிங்க்ரனைஸ் ஆகும். ஸோ இதுக்கு தான் வந்து நிறைய ரிப்பீட் பண்ணி பண்ணும்போது அந்த உங்களோட வைப்ரேஷன்ஸ்குள்ளே அந்த அருணாச்சல சிவாங்கிற நாமா வந்து போய் புதிஞ்சிடணும். அதனால தான் உயிரோடு இருக்கிறதே பெரிய அதிசயம்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு மூலதனமே வந்து நீங்கள் இருக்கேல் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மூலதனம். நீங்கள் ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லைன்னா கூட நான் இருக்கேன் அப்படி இருக்கும். ஸோ வந்து அந்த இருக்கேங்கிற ஃபீலிங்லேயே இருக்கும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிடும். இதை நான் சொல்லலை, நிசர்கதத்து மகாராஜி சொல்லியிருக்கார், ரமண மகரிஷியும் அதுதான் நான்யாரில் சொல்லியிருக்கார், நொச்சூர் ஆச்சாரியார் வந்து அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். உங்களுக்கு நான்யார் அப்படிங்கிறது எல்லோரும் வந்து இந்த நான்யார் நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா அப்படிலாம் குழப்பறா பற்றில, அதுக்கு தான் நொச்சூர் ஆச்சாரியார் அழகாக சொல்லியிருக்கார். ஒரு டார்க் ரூமில் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுங்க, கண்ணை மூடிக்கோங்க, நான் இருக்கேன்னு தெரியறதோனும் ஐ எக்ஸிஸ்ட்டுங்கிற ஃபீலிங் அந்த ஃபீலிங்லேயே இருக்கும். இருக்கேங்கிறது மாத்திரம் தெரியறதுன்னு உணர்வு, அதுவே ஆத்ம விசாரம் தான். அதுவே தான் நான் அப்படிங்கிற ஃபீலிங் தான் அது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். ஸோ அது வந்து பெரிய மூலதனம். அதனால் உயிரோடு இருக்கிறதே பெரிய அதிசயம். அதனால் வந்து ஒரு ஏழையாக ஒருத்தர் இருக்கான், ரொம்ப கந்தலாடைனா அவன் என்ன நினச்சிக்கிறான்னா, நமக்கு வந்து ரெக்ரியேஷன் இல்லை, நம்ம போய் வெளியில் நம்மளால் பேச முடியல, நமக்கு இதெல்லாம் அடிஷ்னல் இல்லை, இந்த அடிஷன்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வெறுமையாக வெறுத்துட்டு போகிறான். ஸோ அதை வந்து அவன் தப்பாக புரிஞ்சுக்கிறான். ஏன்னா அந்த மாதிரி கிடையாது. இப்போ நம்மளே அப்படி தான், நம்ம வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு இன்னும் கார் நமக்கு இல்லை, இன்னும் கார் தான் நம்ம வெளிநாட்டுக்கு போகல, இல்லை வெளிநாட்டுக்கு போனால் இங்கே வரல, ஏதோ ஒன்று இது இப்போ இருக்கிறத விட நம்ம ஏதோ ஒன்று வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லி என்னை வந்து கியூபெக்கில் போட்டு விட்டார், கனடாலன்னு ஒருத்தர் நினச்சிட்டு இருப்பான். இங்கே இருக்கிறவங்க வந்து நான் கியூபெக் போகணும்னு நினச்சிட்டு இருப்பான். ஸோ வந்து அது மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ் இது. அப்புறம் வந்து குளூரில் ஸ்வீடனில் ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருப்பான், இங்கே இருக்கிறவன் ஸ்வீடன் போகணும்னு நினச்சிட்டு இருப்பான். அவன் வந்து இங்கேயே தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் என்னன்னாக்கா நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, இல்லை இல்லாதவன் வந்து ரொம்ப அப்படியே ஒன்றுமே அவள் வந்து ஒரு ரெக்ரியேஷனே இல்லாத மாதிரி டல் அடிச்சுட்டு போகிறான். ஸோ வந்து அப்புறம் தான் போய் வந்து டிவி பார்க்குறது, ஏதாவது பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் தேவைப்படுறது. அதனால தான் அந்த ஃபைட்டு, வயலன்ஸ் சீன்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னாக்கா இந்த உடம்பு வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வைப்ரேஷன்ஸு கலரி தேவைப்படுறது அதுக்கு. அதனால் போர்டோமாக ஃபீல் பண்ணுறது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட் போங்க, நீங்கள் வந்து இருக்கேங்கிறதே பெரிய மூலதனம்னு இனிமேல் நினச்சிக்கோங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மூலதனம். ஓகே, யூ ஆர் எக்ஸிஸ்டிங். ஓகே,
இந்த ட்ராமாவை பார்க்குறதுக்கு, இந்த லீலையை பார்க்குறதுக்கு, இந்த கனவு பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த கனவு நடக்கிறது. இல்லைன்னா நான் உட்பட யாருமே இருக்கிறதுக்கு பிரமாணம் கிடையாது. இப்போது நீங்கள் இருக்கிறதுனால தான், நீங்கள் கேட்கறதுனால தான் இந்த சிருஷ்டியே பிரமாணம். ஸோ வந்து இந்த ராஜ்யத்துலேருந்து, இந்த இந்தியாவிலேருந்து, இந்த உலகத்துலேருந்து எல்லாமே இருக்கிறதுக்கு யார் பிரமாணம்னா நீங்கள் தான். நீங்கங்கிற ஆசாமி கோமாவில் போயிட்டாக்க அப்புறம் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்கு யார் பிரமாணம்? நான் இருக்கேங்கிறத யார் சொல்லுவா உங்களுக்கு வந்து? அதனால் நீங்கள் தான் இந்த உலகத்தையே உணர்த்திக்கிறீர்கள் உங்களுக்கே. அதனால் ஒரு லீலை நடந்துட்டுருக்கு, அந்த லீலையை நீங்கள் பார்த்துட்டுருக்கேன், லீலா சுகப்பிரியா அப்படின்னு. அதனால் வந்து நம்ம அந்த ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அட்லீஸ்ட் இதெல்லாம் ரொம்ப பெரிய ஹை டாக்ஸ், பட் அட்லீஸ்ட் வி வில் ட்ரை டு பி இன் தட் ஸ்டேட். ஸோ 10 நிமிஷம் முடிஞ்சிருது. அதனால் இந்த உயிரோடு இருக்கேங்கிற தீம் இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். இந்த ப்ளேபேக் ஸ்பீடு வந்து ஐ திங்க் 1 இஸ் இனஃப் ஃபார் திஸ். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு என்ன மோட் சூட் ஆகுதுன்னு. பட் லிசன் டு மை வீடியோ ஃபுல்லி டு கெட் மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ். ஓம்கார பொருள் ஒப்பீரல்லோய் உணையார் அறிவார் அருணாச்சலா பெய்த்தனமிட்டு விட பெயா பிடித்தனி பேனாக்கினேன் அருணாச்சலா பைங்குடியானன் பற்றென்று வாடாமல் பற்றுக்குடாய்க்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.